தண்ணீர் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நிகழ்ச்சியை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கருணை காத்திடும் ஸ்ரீரங்கா காவலியை கருணீரே கருணை காத்தியன கருணீரே கருணீரே ஆரத்தி சாய்பாபா கருணையின் குருவே சாய்பாபா எங்கள் செயல்களுக்கு ஏற்ப அனுபவங்களை கண்டு ஆதரிக்கும் பாபா கலியுகம் கனியே அவதாரநாத சத்குணதிகமும் சாய்பாபா இசைகளாங்கே ஆணையாய் கொண்ட திகம்பரேஸ்வரா அவதார ஆரத்தி சாய்பாபா